சாதாரணமா துணி துவைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கா? முன்ன மாதிரி கல்லுல கீழே உட்கார்ந்தெல்லாம் துவைக்கிறதுக்கு நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா நாப்தோல் தமிழ் உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்கு. போர்ட்டபிள் ஃபோல்டிங் வாஷிங் மெஷின் தான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கு. இதை நீங்க எங்க வேணாலும் எடுத்துட்டு போய்க்க முடியும். ஸ்கர்ட், சாக்ஸ் ஆகட்டும், ஜிம் வேர் ஆகட்டும், பேபி க்ளோத்ஸ் ஆகட்டும், எதுவா இருந்தாலும் இதுல நீங்க போட்டு ஈஸியா உங்களால வாஷ் பண்ணிக்க முடியும். இது மட்டும் இல்லாமல் இது ரொம்பவே கம்ஃபர்டபுளா யூஸ் பண்றதா இருக்க போது ஈஸியா பிளக் பண்ணி உங்களுக்கு எங்க வேணாலும் பயன்படுத்திக்க முடியும். இது உங்களுக்கு பாத்தீங்கன்னா மல்டிபிள் மோட்ஸ் இருக்கிறதுனால கிளாக் வைஸ், ஆன்டி கிளாக் வைஸ், ஒன் சைட் ரொட்டேஷன் வேணுமா எது வேணாலும் இது உங்களால தாராளமா யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி உங்களோட டவல்ஸா இருந்தாலும் சரி, எல்லா வித துணிகளையும் சின்ன சின்ன துணிகளை உங்களுக்கு இதுல போட்டு ட்ரை பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கூட இதுல உங்களுக்கு ட்ரையர் கூட அவைலபிளா இருக்க போதுங்க. இனிமே நீங்க வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் ட்ரையர்ல நீங்க தாராளமா ட்ரை பண்ணி பயன்படுத்திக்க முடியும். டிராவல் பண்ணும் போதா இருந்தாலும் சரி, நீங்க எங்க வேணாலும் எடுத்துட்டு போறதுக்கு ஏத்த மாதிரி, அது மட்டும் இல்லாமல் எனர்ஜி எஃபிஷியன்ட் டெக்னாலஜி உங்களுக்காக கொடுத்திருக்காங்க. போர்ட்டபிள் அண்ட் ஃபோல்டபிள் டிசைன்ல இருக்கிறதுனால உங்களுக்கு பெரிய இடம் பிடிக்க போறதுல. ஒருவேளை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. போர்ட்டபிள் ஃபோல்டிங் வாஷிங் மிஷின் 2499 உங்களுக்காகவே காத்துட்டு இருக்கு. ஸோ நீங்க டிராவல் பண்றவங்களா இருக்கீங்களா, உங்களுக்கு சின்ன சின்ன துணிகளை டெய்லியும் நீங்க வாஷ் பண்றவங்களா இருக்கீங்க, அதுக்கு பெரிய வாஷிங் மிஷின் வச்சு கஷ்டப்படுறீங்க அப்படின்னா அதுக்கான ஒரு சொல்யூஷன் தான் இங்க காட்டிட்டு இருக்கு. கண்டிப்பா இந்த போர்ட்டபிள், அதுவும் நீங்க பார்க்க வேண்டியது ஃபோல்டபிள் இருந்துச்சு. இந்த போர்ட்டபிள் ஃபோல்டிங் வாஷிங் மிஷின் நீங்க ஆன் பண்றதுக்கும் சரி, இல்ல தண்ணி வெளியேற்றதுக்கு கூடவே உங்களுக்கு ஒரு பைப்பும் வரப்போகுது. அதை விட முக்கியமான விஷயம், ஆன் ஆஃப் பண்ண முடியும். ட்ரை பண்றதுக்கான தனியா ஒரு ட்ரையரும் உங்களுக்கு கிடைக்க போகுது. இது முழுக்க முழுக்க எலக்ட்ரிசிட்டி வேலை செய்ய போது. இது நீங்க எங்க வேணா ஈஸியா கேரி பண்ணி போக முடியும். ஒன் டச் ஆபரேஷன்ல வேலை செய்ய போது. 3 மோட்ல நீங்க பயன்படுத்திக்க முடியும். மேல க்ளோஸ் பண்றதுக்கு ட்ரேயோட வர போது. அது மேல நீங்க துணியை நீங்க துவைச்சதுக்கு அப்புறம் எடுத்து கூட வைக்க முடியும். ஹேண்டலோட இருக்கு, ஈஸியா கேரி பண்ணலாம். கண்டிப்பா இந்த மாதிரி ஜஸ்ட் நீங்க ஒரே ஒரு டச் பண்ணீங்க அப்படின்னா இது ஆன் ஆயிடும். அதுக்கு அப்புறம் நீங்க டிடர்ஜென்ட்டா இருந்தாலும் சரி, என்ன நீங்க யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது போட்டதுக்கு அப்புறம் சின்ன சின்ன க்ளோத்ஸ் ஆகட்டும், குழந்தைங்களோட சின்ன சின்ன துணியா இருந்தாலும் சரி, வீட்ல வயசானவங்களோட சின்ன துணிகளா இருக்கட்டும், இல்ல டெய்லி இன்னோவேஸா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை இதுல போட்டு நீங்க தாராளமா வாஷ் பண்ணிக்க முடியும். நீங்க ஒரு பேச்சுலரா இருக்கீங்க, ஒரு நாள் துவைக்க வேண்டிய துணியை மட்டும் இந்த மாதிரி உங்களுக்கு வாஷ் பண்ணி எடுக்கணும், ஒரே ஒரு ஷர்ட் மட்டும் வாஷ் பண்ணணும், இல்ல ஏதாவது இன்னோவேஸா நீங்க வாஷ் பண்ணணும் அப்படி நினைக்கிறவங்களுக்கு கூட இது கம்ஃபர்டபிளா இருக்கு. 2499 ரூபாயில உங்களுக்கு வரப்போகுது. இது ட்ரையரும் உங்களுக்கு வரப்போகுது. நீங்க அதனால தனியா ட்ரை பண்றதுக்கான ஆப்ஷனும் உங்களுக்கு இதுல இருக்கு. ஈஸியா நீங்க ட்ரை பண்ண முடியும். துவைச்சு வச்ச துணியை அப்படியே எடுத்து தண்ணியை வெளியேற்றதுக்கு அப்புறம் இந்த ட்ரையர்ல வச்சு நீங்க ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் வேலை சுலபமா மாறப்போகுது. சீக்கிரம் காஞ்சிடும் துணி. அது எப்படி பெரிய வாஷிங் மிஷின்ல ஆப்ஷன்ஸ் இருக்கு, அதே மாதிரி தான் உங்களுக்கு இதுலயும் அந்த ஆப்ஷன்ஸ் இருக்கு. இது கிளாக் வைஸ் ஆகட்டும், ஆன்டி கிளாக் வைஸ் ஆகட்டும் ரொட்டேட் ஆகிறதுனால அதோட வேலைப்பாடும் இன்னும் பெர்ஃபெக்ட்டா கச்சிதமா இருக்க போகுது. கண்டிப்பா இந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி ட்ரை ஆனதுக்கு அப்புறம் ஜஸ்ட் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க இந்த மாதிரி துணி எடுத்து பாத்தீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு ட்ரையா இருக்கு, நீங்க எவ்வளவு புழிஞ்சீங்கனாலும் தண்ணி வரப்போறது இல்ல. காரணம் உங்களுக்கு மேக்ஸிமம் இதை உங்களுக்கு ட்ரை பண்ணி கொடுத்துரும். அதுக்கப்புறம் நீங்க வெயில்ல காய போட்டு ஒரு 2 நிமிஷம் 5 நிமிஷத்திலே தாராளமா துணியை நீங்க எடுத்துடலாம். காரணம் அவ்வளவு உங்களுக்கு ட்ரையா கிடைக்கும். ஆனா மார்க்கெட் போனீங்கன்னா 3999 இந்த மாதிரி சிமிலர் ப்ராடக்ட்டுக்கு நீங்க கொடுக்க வேண்டியதா இருக்கு. பட் நாப்தோல் தமிழ்ல 2499 ஒரு வேளை பிடிச்சிருக்குன்னா ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பா. ஆனா ஒன் டைம் இன்வெஸ்ட்மென்ட்ல நார்மலா இந்த மாதிரி ஒவ்வொரு துணி துவைக்கிறதுக்கு வாஷிங் மிஷின் யூஸ் பண்ண மாட்டீங்க. இன்கேஸ் பாத்ரூம்ல உட்கார்ந்துட்டு நீங்க இந்த மாதிரி வாஷிங் பண்றதுக்காக ஏத்த இந்த போர்ட்டபிள் ஃபோல்டிங் வாஷிங் மிஷின் 2499 வரப்போது. உங்களுக்கு 3 வித்தியாசமான மோட்ல வேலை செய்ய போது. உங்களுக்கு தேவையான மோட நீங்க பயன்படுத்திக்க முடியும். அதாவது இது கிளாக் வைஸ் ஆகட்டும், ஆன்டி கிளாக் வைஸ் ஆகட்டும், எப்படி வேணா நீங்க இந்த ஆப்ஷன் வச்சு நீங்க யூஸ் பண்ணிக்க முடியும். கரெக்ட். இந்த மாதிரி நீங்க பயன்படுத்துறதுனால உங்களோட சின்ன சின்ன டவலா இருந்தாலும் சரி, இல்ல குழந்தைங்களோட நியூ பார்ன் பேபிஸ் எல்லாம் இருக்கு அவங்களோட துணியா இருந்தாலும் சரி, இல்ல நீங்க டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய ஷர்ட், டி-ஷர்ட்ஸ், பனியன்ஸா இருந்தாலும் சரி, இல்ல வீட்ல லேடிஸ் அவங்களோட துணியா இருந்தாலும் சரி, இல்ல சின்ன சின்ன டவல்ஸா இருந்தாலும் சரி, இல்ல உங்களோட எந்த விதமான சின்ன சின்ன துணிகளா இருந்தாலும் இதுல வாஷ் பண்ணி எடுக்க முடியும். உங்களுடைய டே டு டே லைஃப்ல யூஸ் பண்ற இன்னர்ஸ் ஆகட்டும், இல்ல நீங்க ஏதாவது பனியன் நீங்க துவைக்கணும், இல்ல ஒவ்வொரு டி-ஷர்ட், அதுக்காக நீங்க பெரிய வாஷிங் மிஷின்ல யூஸ் பண்ண தேவை கிடையாது. இந்த மாதிரி சின்ன ஒரு வாஷிங் மிஷின் இருந்துச்சுன்னா உங்களுடைய வேலையும் சொல்ல முடியும். ஆனா இது காம்பாக்ட்டா, போர்ட்டபிளா எங்க வேணாலும் ஃபோல்ட் பண்ணி வச்சுக்க முடியும். எஸ், ரொம்ப ஈஸியா எடுத்துட்டு போறதும் சுலபமா இருக்க போது. உங்களுக்கு இடத்தை அடைக்க போறது இல்ல. ரொம்ப சின்னதா இடத்துல தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். வீட்ல வயசானவங்க இருக்கீங்க, தனியா இருக்கவங்க எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கல்லுல எல்லாம் போட்டு அவங்களால யூஸ் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஒரு வயசுக்கு அப்புறம் இந்த மாதிரி அவங்களோட டெய்லி துணியை வாஷ் பண்றதுக்கு இதை பயன்படுத்திக்க. தேனி மக்களே, உங்க வீட்டுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களா? ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. திருத்தணி மக்களே, உங்களுக்கும் தேவைப்படுதா? ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. தமிழ்நாடு முழுக்க எந்த ஒரு மக்களா இருந்தாலும் உங்க வீட்டுக்கு ஒரு வாஷிங் மிஷின் தேவைன்னு நினைக்கிறீங்களா? அதுவும் உங்களுக்கு போர்ட்டபிள்ல இருக்கு, ஃபோல்டிங்ல இருக்கு. இந்த மாதிரி ஒரு வாஷிங் மிஷின்
குழந்தைகளுக்குன்னு தனியா ஒரு பொருள் வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கும் ஏத்ததா இருக்கு. கண்டிப்பாங்க. குழந்தைங்களோட நியூ பார்ன் பேபிஸ் எல்லாம் இருந்தாங்கன்னா டெய்லி அவங்களோட 5-6 துணிகள் எல்லாம் வாஷ் பண்ண வேண்டியதா இருக்கு. அது ஒவ்வொரு தடவை நம்ம கையில வாஷ் பண்றது கஷ்டமா இருக்கும். அந்த மாதிரி நேரங்கள்ல இந்த ஒரு போர்ட்டபிளா இருக்கக்கூடிய வாஷிங் மெஷின் இருந்துச்சு அப்படின்னா சின்ன சின்ன துணியா இருந்தாலும் சரி, உங்களோட ஃபேஸ் டவலா இருந்தாலும் சரி, இல்ல குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய டவல்ஸா இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா? 2499 ரூபாய்க்கு காத்துட்டு இருக்கு. சாதாரணமா துணி துவைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கா? முன்ன மாதிரி கல்லுல கீழே உட்காந்தெல்லாம் துவைக்கிறதுக்கு நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா நாப்தோல் தமிழ் உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்கு. போர்ட்டபிள் ஃபோல்டிங் வாஷிங் மெஷின் தான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கு. இதை நீங்க எங்க வேணாலும் எடுத்துட்டு போய்க்க முடியும். ஸ்கர்ட், சாக்ஸ் ஆகட்டும், ஜிம் வேர் ஆகட்டும், பேபி க்ளோத்ஸ் ஆகட்டும், எதுவா இருந்தாலும் இதுல நீங்க போட்டு ஈஸியா உங்களால வாஷ் பண்ணிக்க முடியும். இது மட்டும் இல்லாமல் இது ரொம்பவே கம்ஃபர்டபுளா யூஸ் பண்றதா இருக்க போது ஈஸியா பிளக் பண்ணி உங்களுக்கு எங்க வேணாலும் பயன்படுத்திக்க முடியும். இது உங்களுக்கு பாத்தீங்கன்னா மல்டிபிள் மோட்ஸ் இருக்கிறதுனால கிளாக் வைஸ், ஆன்டி கிளாக் வைஸ், ஒன் சைட் ரொட்டேஷன் வேணுமா எது வேணாலும் இது உங்களால தாராளமா யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி உங்களோட டவல்ஸா இருந்தாலும் சரி, எல்லா வித துணிகளையும் சின்ன சின்ன துணிகளை உங்களுக்கு இதுல போட்டு ட்ரை பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கூட இதுல உங்களுக்கு ட்ரையர் கூட அவைலபிளா இருக்க போதுங்க. இனிமே நீங்க வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் ட்ரையர்ல நீங்க தாராளமா ட்ரை பண்ணி பயன்படுத்திக்க முடியும். டிராவல் பண்ணும் போதா இருந்தாலும் சரி, நீங்க எங்க வேணாலும் எடுத்துட்டு போறதுக்கு ஏத்த மாதிரி, அது மட்டும் இல்லாமல் எனர்ஜி எஃபிஷியன்ட் டெக்னாலஜி உங்களுக்காக கொடுத்திருக்காங்க. போர்ட்டபிள் அண்ட் ஃபோல்டபிள் டிசைன்ல இருக்கிறதுனால உங்களுக்கு பெரிய இடம் பிடிக்க போறதுல ஒருவேளை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. போர்ட்டபிள் வாஷிங் மெஷின், போர்ட்டபிள் ஃபோல்டிங் வாஷிங் மெஷின் 2499 ரூபாய். எவ்வளவு காம்பாக்டா இருக்கு, ஈஸியா நீங்க கேரி பண்ணிட்டு போக முடியும். பட் இது வந்து இன்னோவேட்டிவா இருக்கு. பட் நார்மலா எல்லாரோட வீட்ல யூஸ் பண்ற வாஷிங் மெஷின் இது நம்ம தள்ள கஷ்டம், ஆனா ஹோல்ட் பண்றது கஷ்டம். பட் இது நீங்க எங்க வேணா ஈஸியா கேரி பண்ணிட்டு போய் எங்க வேணா வச்சு கூட நீங்க பயன்படுத்திக்க முடியும். எந்த அளவுக்கு காம்பாக்டா இருக்கு நீங்க பாக்குறீங்க, எவ்வளவு போர்ட்டபிளா இருக்கு நீங்க பாக்குறீங்க. இது வந்து உங்களுக்கு எஃபெக்டிவான வேலையும் செய்ய போது. லைவ் டெமோஸ் நீங்க இப்ப பார்க்க போறீங்க. கண்டிப்பா இங்க நீங்க பாக்குறீங்க. ஜஸ்ட் நீங்க ஆன் பண்ணதுக்கு அப்புறம் இது வந்து உங்களுக்கு ரொட்டேட் ஆகுறத நீங்க பாக்குறீங்க. சோ இங்க ரொட்டேட் ஆகும்போது உங்களுக்கு எந்த துணி நீங்க போடணுமா, இந்த மாதிரி டிடர்ஜென்ட் போட்டு கூட நீங்க போடலாம். இங்க நாங்க வந்து காட்டல, பட் சும்மா நார்மலா எந்த அளவுக்கு அது வந்து ரொட்டேட் ஆகுது அப்படிங்கறத நாங்க காட்டிட்டு இருக்கோம். சோ கிளாக் வைஸ்லயும் சரி, ஆன்டி கிளாக் வைஸ்லயும் சரி, ரெண்டு சைடுமே அது ரொட்டேட் ஆகுறத நீங்க பாக்குறீங்க. சோ உங்களோட டெய்லி வேர் துணிகள் எல்லாம் இதுல தாராளமா பயன்படுத்திக்க முடியும். எக்ஸாக்ட்லி. ஆனா அதே மாதிரி தான் உங்களுக்கு துவைச்ச துணியை நீங்க ட்ரை பண்றதுக்கான ட்ரையரும் உங்களுக்கு இருக்கு. இந்த ட்ரையரை பயன்படுத்திக்கிட்டு நீங்க ஈஸியா நீங்க ட்ரை பண்ணிக்க முடியும். ஆனா இந்த மாதிரி இருக்கிற ஒரு சமயத்துல நீங்க பார்க்கணும் அப்படின்னா எல்லா இடத்துக்குமே பெர்ஃபெக்ட்டா இருக்கும் இல்லையா? கண்டிப்பாங்க. இந்த மாதிரி நீங்க எடுத்துட்டு எங்க வேணாலும் போய்க்கலாம். நீங்க ஏதாவது டிராவல் பண்ணும்போது கூட உங்களோட சூட்கேஸ்ல கூட நீங்க தாராளமா எடுத்துட்டு போய்க்கலாம். அவ்வளவு காம்பாக்டான சைஸ்ல இருக்கு. இந்த மாதிரி ட்ரை ஆவறதுனால உங்களுக்கு வந்து சீக்கிரம் காஞ்சு கிடைச்சிடும். நீங்க வந்து மழை காலத்துல இருந்தா கூட நீங்க தாராளமா பயன்படுத்திக்க முடியும் இல்லையா? கண்டிப்பா. ஆனா இங்க நீங்க பார்க்கணும் எந்த அளவுக்கு ட்ரை ஆகுதுன்னு. இந்த மாதிரி ட்ரை ஆகுறதுல பெர்ஃபெக்ட்டா இருக்க போது. ஆனா முக்கியமான விஷயம் நீங்க யோசிக்க வேண்டியது, இந்த மாதிரி டீல் யாருமே மிஸ் பண்ண கூடாது இல்லையா? கண்டிப்பாங்க. இந்த மாதிரி உங்களால ஈஸியா வந்து ட்ரை பண்றதுக்கு சுலபமா இருக்கு அப்படிங்கறத நாங்க சொல்லிக்கிட்டே இருக்கோம். மார்க்கெட்ல இந்த மாதிரியான நார்மலா இருக்கக்கூடிய ஒரு பிரைஸ் வந்து நீங்க பாத்தீங்கன்னா 2000க்கு மேல நீங்க கொடுக்க வேண்டியதா இருக்கு. பட் இங்க வெறும் 2499 ரூபாய். ஒன் டைம் இன்வெஸ்ட்மென்ட்ல வரப்போது. நார்மலா டே டு டே லைஃப்ல யூஸ் பண்ற துணியை துவைக்கிறதுக்கு டெய்லி கஷ்டப்படுறீங்களா? கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு வாஷிங் மெஷின் இருந்துச்சுன்னா உங்களுடைய வேலையை சுலபமாக்க போகுது. சென்னை, கோயம்புத்தூர், திண்டுக்கல், நாமக்கல், திருவாரூர், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, மதுரை, தேனி, திண்டிவனம்னு எந்த ஒரு மக்களா இருந்தாலும் கேஷ் ஆன் டெலிவரி நீங்க வாங்க போறீங்க. உங்க வீட்டுக்கு வந்து பொருளை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நீங்க காசு கொடுக்க போறீங்க. கேஷ் ஆன் டெலிவரி. உங்களுக்கு குழந்தைங்களுக்கான சின்ன சின்ன குழந்தைங்களுடைய துணியை டெய்லி துவைக்க வேண்டியது இருக்கு. அதுக்கேற்ற ஒரு வாஷிங் மிஷினா இருக்க போது. போர்ட்டபிளா இருக்கிற வாஷிங் மிஷின், ஃபோல்டபிள் இருக்கிறதுனால எல்லா இடத்துலயும் ஈஸியா நீங்க ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்க முடியும். கண்டிப்பாங்க. இப்ப கோயம்புத்தூர் மக்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. சேலம், திருச்சி, நாமக்கல், கரூர், கன்னியாகுமரி, விழுப்புரம், தஞ்சாவூர், தேனி, எந்த ஒரு மக்களா இருந்தாலும் உங்ககிட்ட பெரிய வாஷிங் மிஷின் இருக்கு அப்படின்னா அதை யூஸ் பண்ணாதீங்கன்னு நாங்க சொல்லல. நாங்க சொல்றது டெய்லி நீங்க வந்து துவைக்கிறதுக்காக பெரிய பெரிய வாஷிங் மிஷினை எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு துணி குழந்தைங்களோட 2 துணியா இருக்கட்டும், உங்களோட இன்னர்ஸுக்கு ஒரு சின்ன டவல் போடுறதுக்கு, அதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நார்மலா கையில வாஷ் பண்றதை விட இந்த ஒரு போர்ட்டபிளா இருக்கக்கூடிய அதுவும் கன்வீனியன்ட்டா யூஸ் பண்ணக்கூடிய வாஷிங் மிஷின் இருந்துச்சு அப்படின்னா உங்களோட சின்ன சின்ன வேலைகளுக்கு பெரிய வாஷிங் மிஷினை டிபெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. சீக்கிரம் வாஷ் பண்ணி எடுக்கிறது மட்டும் இல்லாமல் ட்ரை பண்றதுக்கும் இதுல ட்ரையரோட வந்திருக்கு. இது வந்து ரொட்டேஷன், அது வந்து கிளாக் வைஸ் ஆகட்டும், ஆன்டி கிளாக் வைஸ் ஆகட்டும், டைரக்டா மாத்தி மாத்தி சுத்துறதுனால சீக்கிரம் ஆஸ் யூஷுவல் எப்படி ஒரு வாஷிங் மிஷின் வேலை செய்யும் அதே ஒரு செயல்பாடு தான். பார்க்கதான் சின்னதா இருக்கும், ஆனா வேலை அந்த அளவுக்கு தரமா செய்ய போகுது. ஆனா இந்த மாதிரி இருக்கிற ஒரு வாஷிங் மிஷின் எல்லாரும் வீட்டுல இருக்கிறது நல்ல விஷயம் தான். ஆனா முழுக்க முழுக்க எலக்ட்ரிசிட்டியில வேலை செய்ய போது, ஷாக் ப்ரூஃப் பாடியில இருக்க போது, எல்லாருடைய துணிக்கும் ஏத்ததா இருக்க போது. ட்ரை பண்ணி பாருங்க, வித்தியாசம் தெரிய வரும். கண்டிப்பாங்க. உங்களோட சின்ன சின்னதா இருக்கக்கூடிய உங்களோட ஸ்கர்ட் ஆகட்டும், உங்களோட டாப் ஆகட்டும், இல்ல உங்களோட ஷர்ட், டி-ஷர்ட்ஸ் ஆகட்டும், ஜிம் வேர்ஸ் ஆகட்டும், குழந்தைங்களோட துணிகள் ஆகட்டும், எல்லா வித துணிகளையுமே வந்து இதுல மாதிரி வாஷ் பண்ணிட முடியும். பிடிச்சிருந்தா ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க இப்பவே.
சாதாரணமா துணி துவைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கா? முன்ன மாதிரி கல்லுல கீழே உட்கார்ந்தெல்லாம் துவைக்கிறதுக்கு நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா நாப்தோல் தமிழ் உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்கு. போர்ட்டபிள் ஃபோல்டிங் வாஷிங் மெஷின் தான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கு. இது நீங்க எங்க வேணாலும் எடுத்துட்டு போய்க்க முடியும். ஸ்கர்ட், சாக்ஸ் ஆகட்டும், ஜிம் வேர் ஆகட்டும், பேபி க்ளோத்ஸ் ஆகட்டும், எதுவா இருந்தாலும் இதுல நீங்க போட்டு ஈஸியா உங்களால வாஷ் பண்ணிக்க முடியும். இது மட்டும் இல்லாமல் இது ரொம்பவே கம்ஃபர்டபுளா யூஸ் பண்றதா இருக்க போது ஈஸியா பிளக் பண்ணி உங்களுக்கு எங்க வேணாலும் பயன்படுத்திக்க முடியும். இது உங்களுக்கு பாத்தீங்கன்னா மல்டிபிள் மோட்ஸ் இருக்கிறதுனால கிளாக் வைஸ், ஆன்டி கிளாக் வைஸ், ஒன் சைட் ரொட்டேஷன் வேணுமா எது வேணாலும் இது உங்களால தாராளமா யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி உங்களோட டவல்ஸா இருந்தாலும் சரி எல்லா வித துணிகளையும் சின்ன சின்ன துணிகளை உங்களுக்கு இதுல போட்டு ட்ரை பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கூட இதுல உங்களுக்கு ட்ரையர் கூட அவைலபிளா இருக்க போதுங்க. இனிமே நீங்க வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் ட்ரையர்ல நீங்க தாராளமா ட்ரை பண்ணி பயன்படுத்திக்க முடியும். டிராவல் பண்ணும் போதா இருந்தாலும் சரி நீங்க எங்க வேணாலும் எடுத்துட்டு போறதுக்கு ஏத்த மாதிரி, அது மட்டும் இல்லாமல் எனர்ஜி எஃபிஷியன்ட் டெக்னாலஜி உங்களுக்காக கொடுத்திருக்காங்க. போர்ட்டபிள் அண்ட் ஃபோல்டபிள் டிசைன்ல இருக்கிறதுனால உங்களுக்கு பெரிய இடம் பிடிக்க போறதுல ஒருவேளை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. போர்ட்டபிள் ஃபோல்டிங் வாஷிங் மிஷின் 2499 ரூபாய்க்கு உங்களுக்காகவே காத்துட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு ஒரு வேலை வீட்டில் பெரிய வாஷிங் மிஷின் இருக்கு, சின்ன சின்ன துணிகளை துவைக்கிறதுக்கு கஷ்டப்படுறீங்க அப்படின்னா இந்த ஒரு ஃபோல்டபிள் அதுவும் போர்ட்டபிளாக இருக்கக்கூடிய வாஷிங் மிஷினை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். 2 டிஃப்ரெண்ட் கலர் ஆப்ஷன் இருக்க போது பிங்க் இருக்க, ப்ளூ இருக்கு, உங்களுக்கு எது வேணுமோ சூஸ் பண்ணிக்க முடியும். கண்டிப்பா இது எப்படி வேலை செய்யுதுன்னு பாக்குறீங்க. ஃபர்ஸ்ட் ஃபோல்டபிள் இருக்கு, அதை விட முக்கிய விஷயம் ஆன் ஆஃப் பட்டனோட வரப்போது டச் பண்ணி நீங்க பயன்படுத்த போறீங்க. இது வந்து தண்ணி வெளியேற்றதுக்கு தனியா ஒரு பைப்போட வரப்போது ஈஸியா ஃபிக்ஸ் பண்ணி நீங்க பயன்படுத்திக்க போறீங்க. இது வந்து உள்ள உங்களுக்கு ட்ரையரோட வரப்போது துவைச்சதுக்கு அப்புறம் அந்த துவைச்ச துணியை ட்ரை பண்றதுக்கு ட்ரையரும் உங்களுக்கு இந்த காம்போல இருக்கு. கூடவே உங்களுக்கு ஒரு ட்ரே இருக்கு, மூடி வைக்கிறதும் சரி, துவைச்ச துணியை எடுத்து வைக்கிறதும் சரி, தனி ஒரு ட்ரே இருக்கு, அது மூடி கூட நீங்க வச்சுக்கோங்க. கண்டிப்பா இந்த மாதிரி உங்களுக்கு அந்த ட்ரே இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து வெட்டானதுக்கு அப்புறம் அந்த துணி அப்படியே அது மேல வைக்கிறதுக்கும் கீழே ஏதோ ஆகாம யூஸ் பண்ணிக்க முடியும். ஜஸ்ட் நீங்க ஒரே ஒரு கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இது ஆன் ஆயிருதை நீங்க பாக்குறீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு டிடர்ஜென்ட் வேணுமா, லிக்விட் வேணுமா, எது நீங்க வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்க ஊத்துனதுக்கு அப்புறம் எவ்வளவு துணி இருக்கோ, குட்டி குட்டி துணி இருந்துச்சுன்னா அந்த துணிகளை இந்த மாதிரி தனித்தனியா போட்டு நல்லா டிப் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா அதுவே வந்து கிளாக் வைஸ், ஆன்டி கிளாக் வைஸ்ல அது ரொட்டேட் ஆகி கொஞ்ச நேரத்துக்கு அது சுத்தும் போது அதுல இருக்கிற அழுக்கு எல்லாமே க்ளீன் ஆனதுக்கு அப்புறம் அதை நீங்க எடுத்து இந்த ட்ரையருக்குள்ள நம்ம தனியா போட்டு கூட வாஷ் பண்ணி எடுக்கலாம். கண்டிப்பா இது வேலை ஈஸியா மாத்த போகுது மக்களே. ஆனா நார்மலா ஹெவியா நீங்க அந்த வாஷிங் மிஷின்ல பயன்படுத்தும் போது எவ்வளவு கஷ்டமா இருக்கும். இடத்த நீங்க மாத்தி வைக்கணும் அப்படின்னு நினைச்சா கஷ்டமா இருக்கும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அதை ஷிஃப்ட் பண்றது கஷ்டமா இருக்கும். பட் இந்த மாதிரி போர்ட்டபிளா இருக்கிற வாஷிங் மிஷின்னா நீங்க எங்க வேணா கேரி கூட போக முடியும், எடுத்துட்டு போய் பயன்படுத்த முடியும். ஆனா இங்க நீங்க பார்க்க வேண்டிய விஷயம் இது ட்ரையர்ல. இந்த ட்ரையர் நார்மலா துவைச்ச துணியை ட்ரை பண்றதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா இந்த மாதிரி ட்ரையர் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஈஸியா வந்து ட்ரை பண்ணி எடுக்கிறதும் சுலபமா இருக்க போது. இதுல ஜஸ்ட் நீங்க ஆன் பண்ணதுக்கு அப்புறம் இந்த ஒரு ட்ரையருக்குள்ள நீங்க என்ன துணியை வாஷ் பண்ணீங்களோ அதை வச்சதுக்கு அப்புறம் நீங்க விட்டுட்டீங்கன்னா போதும், அது ரொட்டேட் ஆகுறதை நீங்க பாக்குறீங்க. அது ரொட்டேட் ஆகும்போது அதுக்குள்ள இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா வெளியே வந்துடும். நீங்க அதை ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கே தெரிஞ்சிடும் எந்த அளவுக்கு வந்து ட்ரை ஆயிருக்கு அப்படிங்கிறது இல்லையா. எக்ஸாக்ட்லி அந்த டச் பண்ணி பயன்படுத்த போறீங்க. ஆனா இந்த அளவுக்கு ட்ரை ஆயிருக்குங்கிற விஷயத்தை அந்த புழிஞ்சு காட்டும் போது கூட தண்ணி வரல பாத்தீங்களா. இந்த அளவுக்கு தரமா வேலை செய்யற இந்த மாதிரி போர்ட்டபிள் வாஷிங் மிஷின் மார்க்கெட்டுக்கெல்லாம் போனா எவ்வளவு கொடுக்கணுங்கிற யோசனை இருக்கும் இல்லையா. அதுக்கான ப்ரூஃப் காட்டுறோம். அதுக்கு முன்னாடி தேவைப்படுதா ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. மார்க்கெட்ல 3999 ரூபாய் கிட்ட சிமிலரா இருக்கக்கூடிய வந்து வாஷிங் மிஷினுக்கு நீங்க கொடுக்க வேண்டியதா இருக்கு. பட் இங்க நீங்க கொடுக்க போற விலை வெறும் 2499 ரூபாய். நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. வீட்ல குழந்தைங்க இருக்கவங்க, வீட்ல வயசானவங்க இருக்கவங்களா இருந்தாலும் சரி, இல்ல வீட்ல உடம்பு சரியில்லாதவங்க இருக்காங்க, அவங்க துணியை வந்து நீங்க வாஷிங் மிஷின்ல உங்க துணிகளோட வாஷ் பண்றதுக்கு கஷ்டப்படுறீங்க அப்படின்னாலும் சரி, இந்த ஒரு போர்ட்டபிள் வாஷிங் மிஷின் இருந்துச்சு அப்படின்னா சின்ன சின்ன வாஷிங் பண்றதுக்கான துணிகளா இருந்தாலும் சரி, இல்ல நீங்க கிச்சன் யூஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடிய டவல்ஸ் எல்லாம் நீங்க வாஷ் பண்ணி எடுக்கணும்னு நினைச்சீங்கனாலும் சரி, இல்ல குழந்தைங்க துணியா இருந்தாலும் வயசானவங்க துணியா இருந்தாலும் சின்ன சின்ன துணிகளை இதுல வாஷ் பண்ணி கண்டிப்பா கண்டிப்பா அது குழந்தைங்களுக்கு ஹைஜீனிக்கா இருக்கணுங்கிற விஷயம் எல்லாருமே ஃபாலோ பண்ணுவீங்க. பட் அவங்களுக்கு டெய்லி துவைக்க வேண்டிய துணியெல்லாம் பெரிய பெரிய வாஷிங் மிஷின்ல வேலை செய்யணும் அப்படின்னா உங்களுக்கும் கஷ்டம். பட் இந்த மாதிரி சின்ன வாஷிங் மிஷின் இருந்துச்சுன்னா பக்கத்திலே வச்சு நீங்க பயன்படுத்திக்க முடியும். ஆனா பேச்சுலர்ஸா இருக்கீங்களா, ஹாஸ்டல்ல இருக்கீங்களா, துவைக்கிறது கஷ்டம்னு யோசிக்கிறீங்களா, உங்க எல்லாத்துக்குமே ஏத்த வாஷிங் மிஷினா இது இருக்கு. கண்டிப்பா தென்காசி மக்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, உங்க வீட்ல குழந்தைங்க இருக்காங்க, இந்த மாதிரியான குட்டி மினி வாஷிங் மிஷின் இருந்தா நல்லா இருக்கும். போர்ட்டபிளா இருக்கக்கூடிய அது ஃபோல்டிங்கா இருக்கக்கூடியதுன்னா உங்களுக்கு இடத்தை அடைக்க போறது இல்ல. டிராவல் பண்ணும்போது கூட இதை எடுத்துட்டு போறதுக்கு சூட்கேஸ்லயோ பேக்ல கூட வச்சுட்டு எடுத்துட்டு போங்க. கண்டிப்பா எந்த அளவுக்கு காம்பாக்ட்டா மாறிடுச்சு பாத்தீங்களா ஃபோல்ட் பண்ண உடனே. அதனால தான் சொல்றோம் இது உங்களுக்கு போர்ட்டபிள்ல இருக்கிற ஃபோல்டிங் வாஷிங் மெஷின். வயசானவங்க இருக்கீங்க, நீங்க தனித்தனியா இருக்கீங்க, அந்த மாதிரி சமயத்துல உங்களுடைய துணியை துவைக்கிறதுக்கு கஷ்டம் தான். ஆனா அந்த விஷயத்தை கூட இஷ்டப்பட்டு பண்றதுக்கு தேவையான ஒரு வாஷிங் மிஷின் இருந்துச்சுன்னா வேலை ஈஸியா முடியும்.
இல்லையா? கண்டிப்பாங்க. உங்களோட வேலைகளை நீங்க படுக்க கிச்சன்ல வேலை செய்யற நேரத்துல இந்த குழந்தைங்களோட துணி ஒரு 2 நிமிஷம் இதுல துவைச்சு எடுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கூட எவ்வளவு ஃபாஸ்டா முடியுது அப்படிங்கறத காட்டிட்டு இருக்கோம். ரொம்ப ரொம்ப கன்வீனியன்ட்டா உங்க வேலைகளை முடிச்சிட போது, உங்களோட டைமை மிச்சம் பண்ண போது. அது மட்டும் இல்லாம இது இவ்ளோ நல்லா ட்ரை ஆகிறதுனால மழை காலத்துலயா இருந்தா கூட ரொம்ப நேரம் காய போட வேண்டிய அவசியமும் தேவைப்படும். இது வந்து உங்களுக்கு கிளாக் வைஸ்ல சரி, ஆன்டி கிளாக் வைஸ்ல சரி, இல்ல ஒன் சைடட் சரி, எப்படி வேணா நீங்க பயன்படுத்திக்க முடியும் இந்த ஆப்ஷனை பயன்படுத்திக்கிட்டு. ஆனா ஹைலைட்டான விஷயம், ஒரு பெரிய வாஷிங் மிஷின்ல வேலை செய்யற அந்த ட்ரையர் மாதிரியே இங்க ஒரு ட்ரையர் ஆப்ஷனும் இருக்கு. மேல ட்ரேயோட இருக்க போது அந்த டைம் கடைசி 14 நிமிஷம். எஸ், வெறும் 14 நிமிடங்கள் மட்டும் தான் இனி பேலன்ஸ் இருக்க போது. இந்த ஒரு 14 நிமிஷத்துல எந்த ஒரு மக்களா இருந்தாலும் நீங்க உங்க வீட்டுக்கு தேவைப்படுதுன்னு நினைச்சீங்கன்னா இந்த ஒரு போர்ட்டபிளா இருக்கக்கூடிய ஃபோல்டிங் வாஷிங் மிஷினை நீங்க வாங்கிக்கலாம். பேச்சுலரா இருக்கீங்க, பிஜில இருக்கீங்க, ஹாஸ்டல்ல இருக்கவங்களா இருக்கீங்க, உங்களுக்கு பெரிய பெரிய வாஷிங் மிஷின்லாம் நீங்க போடுறது கஷ்டமா இருக்கு, டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய துணி இன்னவேஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு பெரிய வாஷிங் மிஷின்ல அந்த ஒரு துணிக்காக அவ்வளவு பெரிய வாஷிங் மிஷினை நம்ம வந்து யூஸ் பண்ண முடியாது இல்லையா? அந்த மாதிரி நேரங்களுக்கு இது இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப போதுமானது. இப்ப பெரிய வாஷிங் மிஷின்ல யூஸ் பண்ணலாம், ஏன்னா ஜாஸ்தி துணி இருந்துச்சுன்னா துவைக்கலாம். பட் இதுல ஒவ்வொரு துணி இருக்கு, ஆனா அது அழுக்கு ஜாஸ்தியா இருக்கு, துவைக்கணும், இமிடியேட்டா துவைக்கணும், இல்ல கஷ்டப்படாம பண்ணும். அந்த மாதிரி சமயத்துக்கு ஏத்ததா இருக்கு. நாமக்கல் மக்களே உங்களுக்கும் தேவைப்படுதா? ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. திருநெல்வேலி மக்களே உங்களுக்கும் தேவைப்படுதா? தமிழ்நாடு முழுக்க எந்த ஒரு மக்களா இருந்தாலும் ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். எந்த ஒரு மக்களா இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இதுல கிளாக் வைஸ், ஆன்டி கிளாக் வைஸ், சிங்கிள் சைடு ரொட்டேஷன் வேணும்னு நினைச்சீங்கனாலும் சரி, எல்லாமே இதுல பாசிபிளா இருக்க போது. டிரை பண்ணும்போது நீங்க பாக்குறீங்க எந்த அளவுக்கு அதுல இருக்கக்கூடிய தண்ணி வந்து வெளியாகுது அப்படிங்கறது ஒரு வேலை. உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க இப்பவே. சாதாரணமா துணி துவைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கா? முன்ன மாதிரி கல்லுல கீழே உட்காந்தெல்லாம் துவைக்கிறதுக்கு நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நாப்தோல் தமிழ் உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்கு. போர்ட்டபிள் ஃபோல்டிங் வாஷிங் மெஷின் தான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கு. இதை நீங்க எங்க வேணாலும் எடுத்துட்டு போய்க்க முடியும். ஸ்கர்ட், சாக்ஸ் ஆகட்டும், ஜிம் வேர் ஆகட்டும், பேபி க்ளோத்ஸ் ஆகட்டும், எதுவா இருந்தாலும் இதுல நீங்க போட்டு ஈஸியா உங்களால வாஷ் பண்ணிக்க முடியும். இது மட்டும் இல்லாமல் இது ரொம்பவே கம்ஃபர்டபுளா யூஸ் பண்றதா இருக்க போது ஈஸியா பிளக் பண்ணி உங்களுக்கு எங்க வேணாலும் பயன்படுத்திக்க முடியும். இது உங்களுக்கு பாத்தீங்கன்னா மல்டிபிள் மோட்ஸ் இருக்கிறதுனால கிளாக் வைஸ், ஆன்டி கிளாக் வைஸ், ஒன் சைடு ரொட்டேஷன் வேணுமா எது வேணாலும் இது உங்களால தாராளமா யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி உங்களோட டவல்ஸா இருந்தாலும் சரி, எல்லா வித துணிகளையும் சின்ன சின்ன துணிகளை உங்களுக்கு இதுல போட்டு ட்ரை பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கூட இதுல உங்களுக்கு ட்ரையர் கூட அவைலபிளா இருக்க போதுங்க. இனிமே நீங்க வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் ட்ரையர்ல நீங்க தாராளமா ட்ரை பண்ணி பயன்படுத்திக்க முடியும். டிராவல் பண்ணும் போதா இருந்தாலும் சரி, நீங்க எங்க வேணாலும் எடுத்துட்டு போறதுக்கு ஏத்த மாதிரி. அது மட்டும் இல்லாமல் எனர்ஜி எஃபிஷியன்ட் டெக்னாலஜி உங்களுக்காக கொடுத்திருக்காங்க. போர்ட்டபிள் அண்ட் ஃபோல்டபிள் டிசைன்ல இருக்கிறதுனால உங்களுக்கு பெரிய இடம் பிடிக்க போறதுல ஒரு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. வெல்கம் பேக் மக்களே. நாப்தோல் தமிழ்ல தமிழ்நாடு மக்களுக்காகவே இந்த போர்ட்டபிள் ஃபோல்டிங் வாஷிங் மிஷின். இது ஒரு வாஷிங் மிஷின், நம்ப முடியுமா? நம்பிதான் ஆகணும். இன்னும் டீடைல்டா பார்க்க போறீங்க. இது ஃபோல்டபிள் இருக்கு, ஹேண்டிலோட வரப்போது. இது வந்து உங்களுக்கு ட்ரேயோட இருக்கு. துவைச்ச துணியை நீங்க வைக்கிறதுக்கும் சரி, மூடியோ கூட நீங்க பயன்படுத்திக்க முடியும். அட் தி சேம் டைம் ஃபோல்ட் பண்ணி கூட நீங்க யூஸ் பண்ணிக்க முடியும். அதை விட முக்கியமான விஷயம், துவைச்சதுக்கு அப்புறம் ட்ரை பண்றதுக்கான ட்ரையரும் உங்களுக்கு இந்த காம்போல இருக்கு இல்லையா? கண்டிப்பா. இது கூடவே ட்ரையரும் இருக்கிறதுனால ஈஸியா உங்களால ஆன் பண்ணி பயன்படுத்திக்க முடியும். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாவும் போர்ட்டபிளாவும் கொடுத்திருக்கோம் இல்லையா? கண்டிப்பா மிஸ் பண்ணிராதீங்க. இட்ஸ் ஓகே ஃபைன். கடைசி 12 நிமிஷம் உங்களுக்கு தேவையான ஒரு ஹைலைட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க குழந்தைகளுடைய துணியை துவைக்கிறதுக்கு இப்போ பிறந்த குழந்தைகளுடைய துணி ஜாஸ்தியா இருக்கும். ஒரு நாளைக்கு 5-6 துணி இருக்கும், அதுவே கம்மி, அதை விட ஜாஸ்தியா இருக்கும். அந்த மாதிரி சமயத்துல டெய்லி நீங்க கையில துவைச்சாலும் உங்களுக்கு கஷ்டம், பெரிய வாஷிங் மிஷின்ல போட்டாலும் கஷ்டம். அந்த மாதிரி சமயத்துக்கும் ஏத்ததா இருக்கும். கண்டிப்பாங்க. ரெகுலரா இருக்கக்கூடிய டவல் எல்லாம் நீங்க வந்து துவைச்சதுக்கு அப்புறம் நீங்க ட்ரை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த ட்ரையர் வைங்க. ட்ரையருக்கு மேல இந்த துணி இருக்கு இல்லையா, நீங்க வாஷ் பண்ண துணியை ஜஸ்ட் நீங்க உள்ள வச்சதுக்கு அப்புறம் ஜஸ்ட் நீங்க ஆன் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா அது ரொட்டேட் ஆகிறதை நீங்க பார்க்க முடியாது. ரொட்டேட் ஆகி அதுக்குள்ள இருக்கக்கூடிய அன்வான்டடா இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத தண்ணி எல்லாத்தையும் உங்களுக்கு ட்ரை பண்ணி உங்களுக்கு மேக்ஸிமம் அது வந்து எவ்வளவு தண்ணி இருக்கோ அது எல்லாமே புழிஞ்சு கொடுத்துரும். அதுக்கப்புறம் நீங்க வெயில்ல போட்டு காய வச்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஃபாஸ்டா அந்த துணி காஞ்சு கிடைச்சிடும். கண்டிப்பா ட்ரையர் ஆப்ஷன் இருக்கு. ஹைலைட்டான விஷயமே அதுதான். கடைசி 11 நிமிஷம் மக்களே, கிளாக் வைஸ் ஆகட்டும், ஆன்டி கிளாக் வைஸ் ஆகட்டும், சிங்கிள் சைடு ஆகட்டும், எல்லா சைடுலயுமே ஏத்த டைரக்ஷன்ல இது வேலை செய்ய போது, பவர்ஃபுல்லா இருக்க போது. ஆனா உங்களுக்கு தேவையான ஒரு வாஷிங் மிஷின், நார்மலா எல்லாரோட வீட்டுக்கும் தேவையான ஒரு வாஷிங் மிஷின். இல்ல நீங்க ஹாஸ்டல்ல இருக்கீங்களா, இல்ல பேச்சுலர்ஸா இருக்கீங்களா, கண்டிப்பா துணி துவைக்கிறது கஷ்டம்னு நினைக்கிறீங்க, எல்லாருக்குமே இருக்கிற விஷயம் தான். பட் அந்த மாதிரி சமயத்துக்கு இந்த ஒரு மாதிரி ஒரு வாஷிங் மிஷின் இருந்துச்சுன்னா வேலை ஈஸியா முடிஞ்சிரும். ரொம்ப ரொம்ப சுலபமா முடிஞ்சிரும். ஒரு நாள் நீங்க யூஸ் பண்ண அந்த ஷர்ட்டை மட்டும் துவைச்சு எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி மார்க்கெட்ல நீங்க போனீங்கன்னா சிமிலரா இருக்கிறதுக்கு 3999 ரூபாய் கொடுக்குறீங்க. பட் நாப்தோல் தமிழ்ல நீங்க கொடுக்க போற விலை வெறும் 2499 ரூபாய். யோசிச்சு பாருங்க, நீங்க பெரிய ஒரு வாஷிங் மிஷின் 10,000 20,000 ரூபாய் கொடுத்து நீங்க வந்து ஒரே ஒரு சின்னதா நீங்க அவ்வளோ
அவ்வளோ யூஸ் பண்ணாதவங்களா இருக்கீங்க அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஒரு மினி வாஷிங் மிஷின் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். பிஜில இருக்கவங்க, ஹாஸ்டல்ல இருக்கவங்க, பேச்சுலரா இருக்கீங்க, நீங்க டெய்லி ஒரு சட்டை நீங்க யூஸ் பண்றீங்க, ஒரு சட்டை நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா அதை நீங்க வாஷ் பண்ணணும்னு நினைக்கிறதுக்கு அவ்வளோ பெரிய வாஷிங் மிஷினை நம்ம டிபெண்ட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது இல்லையா? அதுக்கு இது இருந்துச்சு அப்படின்னா அந்த ஒரு சட்டையை நீங்க வாஷ் பண்றதுக்கு, இல்லை ஒரு பேண்ட் வாஷ் பண்றதுக்கா இருந்தாலும் சரி, பாக்ஸஸா இருந்தாலும் சரி, நைட் வேர்ஸா இருந்தாலும் சரி, உங்க லேடிஸ் வந்து இன்னும் வேர்ஸா இருந்தாலும் சரி, வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களோட குழந்தைங்களோட நியூ பார்ன் பேபிஸா இருந்தாலும் சரி, சின்ன சின்ன குழந்தைங்களோட துணிகளா இருந்தாலும் சரி, வீட்டில் வயசானவங்க இருக்கீங்க, நீங்க தனியா இருக்கீங்க அப்படின்னா டெய்லி நீங்க வந்து வாஷ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இது ரொம்ப ரொம்ப கன்வீனியன்ட்டா இருக்கும். கண்டிப்பா இது எலக்ட்ரிசிட்டியில தான் வேலை செய்யும். பட் ஸ்டில் அது வந்து உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி கன்சம்ப்ஷன் ரொம்பவே குறைவா இருக்க போது, ஷாக் ப்ரூஃப் பாடியில் இருக்க போது, குழந்தைங்க கூட அது யூஸ் பண்ண முடியும். பட் ஸ்டில் நீங்க குழந்தைங்க பயன்படுத்துறாங்க அப்படிங்கும்போது கொஞ்சம் கவனிச்சு நீங்க குடிக்கிறது பெட்டரான விஷயம். ஆனா இந்த மாதிரி இருக்கிற ஒரு காம்போ எல்லாரும் இதை வந்து அட்வான்ஸ் டெக்னாலஜி இப்ப இருக்கிற காலகட்டத்தில் எங்க டிராவல் பண்றீங்க அந்த இடத்துல நீங்க பயன்படுத்த வேண்டிய ஒரு வாஷிங் மிஷினா கூட இருக்கலாம். இல்ல உங்க வீடுகள் ஆகட்டும், இல்ல ஃபேமிலியோட வெளியில அவுட்டிங் போறீங்க, எல்லா சமயத்துக்குமே கேரி பண்ணிட்டு போக முடியும் இல்லையா? பட் எல்லாத்தையும் தாண்டி சென்னை, கோயம்புத்தூர், திண்டுக்கல், நாமக்கல், திருவாரூர், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, மதுரை, தேனி, திண்டியம்னு எந்த ஒரு மக்களா இருந்தாலும் ஆர்டர் பிளேஸ் பண்ண கேஷ் ஆன் டெலிவரி வரப்போது ஃபிக்ஸ்ட் ரேட்டா இருக்கும். சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. கண்டிப்பாங்க. இந்த மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லில யோசிச்சு பாருங்க. நீங்க மார்க்கெட்ல வாங்குறதை விட இங்க உங்களுக்கு கம்மியான விலை. எதனாலன்னு யோசிக்கிறீங்களா? நமக்கு டைரக்டா ஃபேக்டரியில இருந்து கிடைக்கிறதுனால மட்டும்தான் இவ்வளவு கம்மியான விலையில உங்களுக்காக கொடுக்க முடியுது. வாங்கி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீட்ல குழந்தைங்க எல்லாம் இருக்கவங்க எப்போ பார்த்தாலும் துணி வாஷ் பண்றதுக்கு கஷ்டப்படுறதை நம்ம நிறைய பேர் வீட்ல பார்த்திருப்போம். இனிமே அதுக்கான ஒரு பிரச்சனையே இருக்க போறதில்லை. எவ்வளவு ஈஸியா உங்களுக்கு ட்ரை பண்ணி கிடைக்குது அப்படிங்கறத நாங்க காட்டிட்டு இருக்கோம். ஸோ ட்ரையிங்கா இருந்தாலும் சரி, வாஷிங்கா இருந்தாலும் சரி, எல்லாமே இந்த ஒரு போர்ட்டபிள், அதுவும் உங்களுக்கு தேவைப்படாத நேரத்துல வந்து இது நீங்க ஃபோல்ட் பண்ணி நீங்க எடுத்து வச்சுக்கலாம். அதனால இடமும் அடைக்கும் அப்படிங்கறவும் பயம் தேவை கிடையாது. போர்ட்டபிளா இருக்கு, அதனால எங்க வேணா காம்பாக்டா நீங்க வச்சுக்க முடியும். ஃபோல்டபிள் இருக்கு, அதனால இன்னும் ஆடட் அட்வான்டேஜ் தானே. எல்லாத்தையும் மடிச்சு நீங்க வச்சுக்க முடியும். ஒரு வாஷிங் மிஷின் மாதிரியே தெரியாது. பட் இது வாஷிங் மிஷினை நீங்க திரும்ப எடுக்கும்போது யூஸ் பண்றதுக்கு பெர்ஃபெக்ட்டா இருக்க போது உங்களுடைய டெய்லி வியர் ஆகட்டும், இல்ல உங்களுடைய சாக்ஸ் ஆகட்டும், இல்ல உங்களுடைய இன்னர்ஸ் ஆகட்டும், எதுவா இருந்தாலுங்க துவைக்கிறது இதோடைய வேலை பெர்ஃபெக்ட்டா முடியும். தேவைப்படுதா 2499 கிடைக்க போது உடனே கால் பண்ணுங்க, ஆர்டரையும் பிளேஸ் பண்ணுங்க. சாதாரணமா துணி துவைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கா? முன்ன மாதிரி கல்லுல கீழே உட்காந்தெல்லாம் துவைக்கிறதுக்கு நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நாப்தோல் தமிழ் உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்கு. போர்ட்டபிள் ஃபோல்டிங் வாஷிங் மெஷின் தான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கு. இதை நீங்க எங்க வேணாலும் எடுத்துட்டு போய்க்க முடியும். ஸ்கர்ட், சாக்ஸ் ஆகட்டும், ஜிம் வேர் ஆகட்டும், பேபி க்ளோத்ஸ் ஆகட்டும், எதுவா இருந்தாலும் இதுல நீங்க போட்டு ஈஸியா உங்களால வாஷ் பண்ணிக்க முடியும். இது மட்டும் இல்லாமல் இது ரொம்பவே கம்ஃபர்டபுளா யூஸ் பண்றதா இருக்க போது ஈஸியா பிளக் பண்ணி உங்களுக்கு எங்க வேணாலும் பயன்படுத்திக்க முடியும். இது உங்களுக்கு பாத்தீங்கன்னா மல்டிபிள் மோட்ஸ் இருக்கிறதுனால கிளாக் வைஸ், ஆன்டி கிளாக் வைஸ், ஒன் சைட் ரொட்டேஷன் வேணுமா எது வேணாலும் இது உங்களால தாராளமா யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி உங்களோட டவல்ஸா இருந்தாலும் சரி, எல்லா வித துணிகளையும் சின்ன சின்ன துணிகளை உங்களுக்கு இதுல போட்டு ட்ரை பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கூட இதுல உங்களுக்கு ட்ரையர் கூட அவைலபிளா இருக்க போதுங்க. இனிமே நீங்க வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் ட்ரையர்ல நீங்க தாராளமா ட்ரை பண்ணி பயன்படுத்திக்க முடியும். டிராவல் பண்ணும் போதா இருந்தாலும் சரி, நீங்க எங்க வேணாலும் எடுத்துட்டு போறதுக்கு ஏத்த மாதிரி, அது மட்டும் இல்லாமல் எனர்ஜி எஃபிஷியன்ட் டெக்னாலஜி உங்களுக்காக கொடுத்திருக்காங்க. போர்ட்டபிள் அண்ட் ஃபோல்டபிள் டிசைன்ல இருக்கிறதுனால உங்களுக்கு பெரிய இடம் பிடிக்க போறதுல ஒருவேளை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. போர்ட்டபிள் ஃபோல்டிங் வாஷிங் மிஷின் 2499 உங்களுக்காகவே காத்துட்டு இருக்கு. ரெண்டு டிஃபரெண்ட் கலர் ஆப்ஷன் இருக்கு. ப்ளூ இருக்கு, பிங்க் இருக்கு. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அதை நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். வித் ட்ரையரோட இருக்கிறதுனால நீங்க வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் ட்ரை பண்றதுமே இதுல ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்க போது. இது வந்து எந்த அளவுக்கு வந்து கன்வீனியன்ட் அப்படிங்கறத நம்ம காட்டிட்டோம். கண்டிப்பா ஃபோல்டபிள் இருந்துச்சு. பட் ஃபோல்டபிளை தாண்டி இது நீங்க டச் பண்ணி பயன்படுத்தும் போது ஆன் ஆஃப் பண்ண முடியும். ஆனா பேக் சைடுல உங்களுக்கு அந்த தண்ணி போறதுக்கான வழியும் இருக்கு. ஆனா இது எலக்ட்ரிசிட்டியில வேலை செய்ய போது கூடவே உங்களுக்கு ட்ரையரும் இருக்க போது. துவைச்சதுக்கு அப்புறம் துணியை ட்ரை பண்றதுக்கு அந்த ட்ரையர் ஆப்ஷன் வச்சு நீங்க துணியை ஈஸியா காய வைக்க முடியும். ஆனா முக்கியமான விஷயம் எலக்ட்ரிசிட்டி கன்சம்ப்ஷன் ரொம்ப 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 குறைவா இருக்க போது. கிளாக் வைஸ் ஆகட்டும், ஆன்டி கிளாக் வைஸ் ஆகட்டும், இல்ல சிங்கிள் சைடட் ஆகட்டும், எப்படி வேணா கூட அந்த நீங்க சுவிட்சை யூஸ் பண்ணி நீங்க பயன்படுத்திக்க முடியும். ஹேண்டலோட இருக்க போது கேரி பண்ணிட்டு போக முடியும். கண்டிப்பாங்க. இந்த மாதிரி ஜஸ்ட் நீங்க சிங்கிள் பிரஸ் பண்ணீங்க அப்படின்னா அது ரொட்டேட் ஆகிறது உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் டிடர்ஜென்டா இருந்தாலும் சரி, சொல்யூஷன் எதுவா இருந்தாலும் சரி, நீங்க வந்து உங்களுக்கு தேவைப்படுறத நீங்க போட்டதுக்கு அப்புறம் சின்ன சின்ன துணிகளை இந்த மாதிரி நீங்க போட்டீங்க அப்படின்னா அதுவே ஆட்டோமேட்டிக்கா ஆன்டி கிளாக் வைஸா இருந்தாலும் சரி, கிளாக் வைஸா இருந்தாலும் அதுவே ஆட்டோமேட்டிக்கா ரொட்டேட் ஆக போகுது. இல்ல உங்களுக்கு சிங்கிள் சைடு ரொட்டேஷன் வேணும்னா அது கூட நீங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும். சோ இந்த மாதிரி உங்களுக்கு வாஷ் பண்றதுனால ரொட்டேட் ஆவறதுனால இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே வந்து ஈஸியா க்ளீன் ஆயிடும். அது நீங்க வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க ட்ரை பண்ணனும் அப்படி நினைச்சீங்க அப்படின்னா இத நீங்க ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் அந்த தண்ணி எல்லாம் வந்து வெளிய எடுத்ததுக்கு அப்புறம் இந்த ட்ரையர் நம்ம கொடுத்திருக்கோம். அதுக்குள்ள வச்சு ட்ரையும் பண்ணி முடிச்சிர முடியல. கண்டிப்பா அதேதான். ஆனா இந்த ட்ரையர் ஆப்ஷன் வந்து நார்மலா பெரிய பெரிய வாஷிங் மிஷின்ல இருக்கும். பட் அதே ஆப்ஷன் உங்களுக்கு பார்க்குற சின்ன வாஷிங் மிஷின்ல இருக்குன்னா எல்லா அட்வான்டேஜஸும் இதுல இருக்கு. சைஸ் மட்டும் தான் சின்னது. பட் உங்களுக்கு வேலை பக்கா
பக்காவா நீங்க தேவையான துணியை நீங்க தேவையான டைம்ல நீங்க துவைச்சுக்க முடியும். ஆனா டைம் கடைசி 5 நிமிஷம் மட்டும் தான் பாக்கி இருக்கு. வெறும் 5 நிமிஷம் மட்டும் தான் பேலன்ஸ் இருக்க போது உங்களுக்கு அது கூடவே லிட் இருக்கிறதுனால நீங்க ட்ரை பண்ணதுக்கு அப்புறம் அப்படியே எடுத்து அந்த லிட் மேல வச்சு நீங்க டைரக்டா எடுத்து காய பண்ணனும்னா கூட காய போட்டுக்கலாம். இது ரெண்டு சைடுமே ரொட்டேட் ஆகிறதுனால அதுல இருக்கக்கூடிய தண்ணியை மேக்ஸிமம் அது வந்து ஸ்குவீஸ் பண்ணி வெளியே எடுத்துறதுனால நீங்க அதை அப்படியே எடுத்து நீங்க ட்ரை பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே குயிக்கா உங்களுக்கு ட்ரை ஆகி கிடைச்சிரும் அப்படிங்கறத நாங்க சொல்லிக்கிட்டே இருக்கோம். இந்த மாதிரி எல்லா வித சாக்ஸா இருந்தா இப்ப நீங்க டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய சாக்ஸா இருக்கட்டும் இல்ல கர்ச்சீஃப் ஆகட்டும் இல்ல டவலா இருந்தாலும் சரி இல்ல குழந்தைங்களோட சின்ன சின்ன ட்ரெஸ்ஸா இருந்தாலும் சரி எல்லாமே ஈஸியா வாஷ் பண்ணி எடுத்துற முடியும். கண்டிப்பா. ஆனா இந்த அளவுக்கு வேலை சுலபமா இருக்கு. நான் மார்க்கெட்ல 3999 ரூபாய் கிட்ட நீங்க கொடுக்க வேண்டியதா இருக்கு. பட் நாப்தோல் தமிழ்ல நீங்க கொடுக்க போற விலை வெறும் 2499 ரூபாய்க்கு உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சென்னை ஆகட்டும், சேலம் ஆகட்டும், மதுரை, நாமக்கல், கரூர், கன்னியாகுமரி, விழுப்புரம், தஞ்சாவூர், தேனி ஆகட்டும், இப்ப கரூரா இருந்தாலும் சரி, சிதம்பரமா இருந்தாலும் சரி, நாகர்கோயிலா இருந்தாலும் சரி, இல்ல உங்களுக்கு கம்பமா இருந்தாலும் சரி, எந்த ஊரா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ரெகுலரா சின்ன சின்னதா துணிகளை வாஷ் பண்றதுக்கு நீங்க கஷ்டப்படுறீங்க. ஒரு டவலை வாஷ் பண்றதுக்கு அவ்வளவு பெரிய வாஷிங் மிஷின் எடுக்க முடியாதுல. குழந்தைங்களோட ரெண்டு துணிகளை வாஷ் பண்றதுக்கு அவ்வளவு பெரிய வாஷிங் மிஷின் எடுக்கிறது கஷ்டமா இருக்கும். குழந்தைங்களோட டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய ஒரு யூனிஃபார்மை நீங்க வாஷ் பண்ணணும், ஷர்ட்டை நீங்க வாஷ் பண்ணணும், இல்ல அதுக்காக அவ்வளவு பெரிய வாஷிங் மிஷின் ரொம்ப கஷ்டமா இருக்கும். அந்த மாதிரி நேரங்கள்ல சின்ன சின்னதா வாஷ் பண்றதுக்கா இருந்தாலும் சரி, இல்ல ஒரே ஒரு சட்டை வாஷ் பண்றதுக்கு, இல்ல ஒரே ஒரு சின்னதா குழந்தைங்களோட ட்ரெஸ் வாஷ் பண்றதுக்கு, டவலா இருந்தாலும் சரி, இல்ல உங்களோட ஒரே ஒரு டி-ஷர்ட், ஒரே ஒரு குர்த்தி நீங்க வாஷ் பண்றதுக்கா இருந்தாலும் இது ரொம்ப கன்வீனியன்ட்டா இருக்கும். கண்டிப்பா 2499 சொல்லும்போது கொஞ்சம் ஜாஸ்தியா தெரியும். பட் இதோடைய வேலை நீங்க வந்ததுக்கு அப்புறம் இதை பயன்படுத்தும் போது எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு தெரிஞ்சுன்னா அப்ப கரெக்டா இருக்கும். அந்த அளவுக்கு உங்களுக்கு என்ன வரும், ஏன்னா அதோடைய செயல்பாடு அந்த அளவுக்கு எஃபிஷியன்ட்டா இருக்க போது நீங்க பயன்படுத்தும் போது உங்களுக்கு தெரிய வரும். டே டு டே லைஃப்ல நம்ம யூஸ் பண்ற ட்ரெஸ், இன்னர்ஸ் ஆகட்டும், நம்மளுடைய டி-ஷர்ட் ஆகட்டும், இல்ல அந்த மாதிரி சமயத்துல எல்லா துணியுமே ஏதோ வீக்கெண்ட்லயோ ஏதோ வாரத்துல ஒரு 2 டைம் துவைப்பாங்க. பட் அந்த மாதிரி டைம்ல நீங்க வெயிட் பண்ணணும் அவசியம் கிடையாது. உங்களுடைய துணி நீங்களே துவைச்சுக்க முடியும். உங்களுடைய ஹைஜீனிக்கை நீங்களே மெயின்டைன் பண்ண முடியும். இப்போ ஹாஸ்டல்ல இருக்கீங்க, நீங்க துவைக்கிறது கஷ்டம்னு யோசிக்கலாம். பேச்சுலர்ஸ்க்கு கட்டாயம் இது இருக்கும். அந்த மாதிரி சமயத்துல இந்த மாதிரி ஒரு வாஷிங் மிஷின் உங்க கையில இருந்துச்சுன்னா எவ்வளவு ஈஸியா உங்களுடைய வேலை முடியும். அதனால தான் சொல்றோம், தேவைப்படுதா ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. கண்டிப்பாங்க. டைம் வெறும் 3 நிமிஷம் மட்டும் தான் பேலன்ஸ் இருக்க போது இந்த ஒரு 3 நிமிஷத்துல எந்த ஊரா இருந்தாலும் கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. உங்களோட சின்னதா ஒரு வேஷ்டி இருக்கு, அந்த வேஷ்டியை மட்டும் துவைக்கிறதுக்கு நீங்க வந்து கையில இல்ல கல்லுல எல்லாம் போட்டு துவைச்சு எடுக்கிறது கஷ்டப்படுறவங்களுக்கு இது இன்னும் கொஞ்சம் கூடி உங்களோட வேலைகளை சுலபமாக போகுது. எப்ப பார்த்தாலும் முன்ன இருந்த மாதிரி எல்லாம் நமக்கு உடல்நல கிடையாதுங்க. உட்கார்ந்து துவைக்கிற அளவுக்கெல்லாம் நமக்கு பொறுமையும் இல்லாம போயிடுச்சு. இந்த மாதிரியான ஒரு ஃபோல்டபிளா இருக்கக்கூடிய அது மினி வாஷிங் மிஷினா இருந்துச்சு அப்படின்னா உங்க வேலையும் சுலபமாகும், உங்களுக்கும் கன்வீனியன்ட்டா இருக்கும். இந்த ஒரு பிரைஸை நீங்க ஒரு தடவை இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளவு நாள் வேணாலும் இதை பயன்படுத்திக்க முடியும். சின்ன வேலைகளுக்கு வண்டி நீங்க பெரிய ஒரு மெஷினை டிபெண்ட் பண்றதை விட இது இருந்துச்சு அப்படின்னா நீங்க டிராவல் பண்ணும்போதும் இருந்தாலும் சரி, நீங்க எங்கேயாவது வெளியூர் போறீங்க அப்ப கூட உங்க பேக்ல வச்சு எடுத்துட்டு போகக்கூடிய அளவுக்கு சின்ன சைஸ்லயும் இது ஃபோல்டபிளா இருக்கிறதுனால யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா எல்லார் வீட்லயும் ஒரு வாஷிங் மிஷின் இப்ப வந்து ஒரு நார்மலான விஷயம் ஆயிடுச்சு. எல்லார் வீட்லயும் இருக்கும். அது இருந்தாலும் எதுக்கு நான் இதை வாங்கணும் ஒரு யோசனை இருக்கும் இல்லையா? ஏதோ ஒவ்வொரு துணியை நீங்க துவைக்கணும், இந்த பெரிய வாஷிங் மிஷின்ல போட்டா நல்லா இருக்குமா, அதுல எலக்ட்ரிசிட்டி கன்சம்ஷன் ஜாஸ்தியா இருக்கும். அதனால ஒவ்வொரு துணிக்கு செட் ஆகுது. வாரத்துல ஒரு 2 டைம் துவைக்கிறாங்க அப்படின்னா எல்லா துணியும் சேர்ந்து துவைப்பாங்க. பட் உங்களுடைய துணியை நீங்க வேணுங்கிற டைம்ல துவைக்க முடியும்னு சொல்லும்போது அதுக்கு இந்த மாதிரி ஒரு போர்ட்டபிள் ஃபோல்டிங் வாஷிங் மிஷின் இருந்தா மட்டும்தான் சாத்தியமா இருக்கும். இல்ல கையில துவைச்சீங்கன்னா அது உங்களுக்கு தான் கஷ்டம். ஸ்மார்ட்டா யோசிங்க. உங்க பட்ஜெட்ல இருக்கு நினைச்சீங்கன்னா ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. கண்டிப்பாங்க. டைம் 2 நிமிஷமா கம்மியாயிட்டே இருக்கு. சிங்கிள் டச்ல உங்களுக்கு ஆபரேட் ஆக போகுது. ஒரே ஒரு டச்ல உங்களுக்கு ஈஸியா வந்து ஆபரேட் ஆக போகுது. அது கூடவே ட்ரை பண்றதுக்குமே இந்த ட்ரையரோட அந்த இதுவும் கொடுத்திருக்கோம். சோ அதுல வச்சு நீங்க ஈஸியா ட்ரை பண்ணி எடுத்துக்க முடியும். கரண்ட்ல ஈஸியா வந்து நீங்க கனெக்ட் பண்ணி நார்மலா நீங்க தண்ணி எப்பவும் போல வைக்கிற மாதிரி எப்படி ஒரு நார்மல் வாஷிங் மிஷின் வேலை செய்யுமோ அதே மாதிரி தான் இதுவும் வேலை செய்ய போகுது. ஜஸ்ட் ஒரே ஒரு சிங்கிள் பிரஸ் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் எந்த இது வேணுமோ, சொல்யூஷன் வேணுமா, டிடர்ஜென்ட் வேணுமா, எது வேணாலும் போட்டதுக்கு அப்புறம் எந்தெந்த துணி இருக்கோ அந்த துணிகளை மட்டும் நீங்க இந்த மாதிரி நீங்க வந்து போட்டு நீங்க வாஷ் பண்ணி எடுத்துறது சுலபமா இருக்கும். கண்டிப்பா துணி அது எதுவா இருந்தாலும் இருக்கட்டும், நீங்க டெய்லி யூஸ் பண்ற துணிக்கு பெர்ஃபெக்ட்டா இருக்க போது. சில பேருக்கு வந்து ஓகே வாஷிங் மிஷின் வாங்கணும் நம்ம பட்ஜெட்ல இருக்கணும்னா இந்த பட்ஜெட்ல கண்டிப்பா உங்களுக்கு வெளியில கிடைக்குமான்னு பாத்தீங்கன்னா டவுட் தான். பட் இதுல ஹைலைட்டான விஷயம் ட்ரையரோட இருக்கு. நார்மலா வாஷிங் மிஷின் வரும், இந்த பட்ஜெட்ல கிடைக்கும்னா ஓகே, ட்ரையரும் அட்டாச்டா இருக்கிறதுனால இன்னும் உங்களுக்கு அட்வான்டேஜ் தானே. தண்ணி எந்த அளவுக்கு ஸ்குவீஸ் ஆகணும் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அதை ஆன் பண்ணுங்க. கிளாக் வைஸ் வேணுமா, ஆன்டி கிளாக் வைஸ் வேணுமா, இல்ல சிங்கிள் சைடட் வேணுமா, எப்படி வேணா நீங்க அதை டச் பண்ணி பயன்படுத்தலாம். கண்டிப்பாங்க. அதுக்கு ஏத்த மாதிரியான ரொட்டேஷன் இதுல உங்களுக்கு கிடைக்க போகுது. இதே மாதிரி ஜஸ்ட் நீங்க ஒரு சிங்கிள் பிரஸ் பண்ணி அதை நீங்க ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் உள்ள ட்ரை ஆன துணியை நீங்க வெளிய எடுத்து காய போடலாம். இங்க நீங்க பாக்குறீங்க எந்த அளவுக்கு ஸ்குவீஸ் பண்ணியுமே வந்து பாத்தீங்கன்னா புழிஞ்சாலுமே வந்து இதுல இருக்கக்கூடிய தண்ணி வரவே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா அந்த அளவுக்கு அது ட்ரை பண்ணி கொடுத்துரும். மார்க்கெட்ல 3999 ரூபாய் கிட்ட நீங்க கொடுக்க வேண்டியதா இருக்கு. பட் நாப்தோல் தமிழ்ல 2499 ரூபாய்க்கு ஒரு வேலை உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப கம்மியான விலையில உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. ஸோ அதுவும் ஃபோல்டபிளா இருக்கக்கூடிய, அதுவும் உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா போர்ட்டபிள் அண்ட் ஃபோல்டிங்கா இருக்கக்கூடிய வாஷிங் மிஷின் ஒரு வேலை பிடிச்சிருக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க இப்போவே.
சாதாரணமா துணி துவைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கா? முன்ன மாதிரி கல்லுல கீழே உட்காந்தெல்லாம் துவைக்கிறதுக்கு நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நாப்தோல் தமிழ் உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்கு. போர்ட்டபிள் ஃபோல்டிங் வாஷிங் மெஷின் தான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கு. இதை நீங்க எங்க வேணாலும் எடுத்துட்டு போய்க்க முடியும். ஸ்கர்ட், சாக்ஸ் ஆகட்டும், ஜிம் வேர் ஆகட்டும், பேபி க்ளோத்ஸ் ஆகட்டும், எதுவா இருந்தாலும் இதுல நீங்க போட்டு ஈஸியா உங்களால வாஷ் பண்ணிக்க முடியும். இது மட்டும் இல்லாமல் இது ரொம்பவே கம்ஃபர்டபுளா யூஸ் பண்றதா இருக்க போது ஈஸியா பிளக் பண்ணி உங்களுக்கு எங்க வேணாலும் பயன்படுத்திக்க முடியும். இது உங்களுக்கு பாத்தீங்கன்னா மல்டிபிள் மோட்ஸ் இருக்கிறதுனால கிளாக் வைஸ், ஆன்டி கிளாக் வைஸ், ஒன் சைட் ரொட்டேஷன் வேணுமா எது வேணாலும் இது உங்களால தாராளமா யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி உங்களோட டவல்ஸா இருந்தாலும் சரி, எல்லா வித துணிகளையும் சின்ன சின்ன துணிகளை உங்களுக்கு இதுல போட்டு ட்ரை பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கூட இதுல உங்களுக்கு ட்ரையர் கூட அவைலபிளா இருக்க போதுங்க. இனிமே நீங்க வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் ட்ரையர்ல நீங்க தாராளமா ட்ரை பண்ணி பயன்படுத்திக்க முடியும். டிராவல் பண்ணும் போதா இருந்தாலும் சரி, நீங்க எங்க வேணாலும் எடுத்துட்டு போறதுக்கு ஏத்த மாதிரி, அது மட்டும் இல்லாமல் எனர்ஜி எஃபிஷியன்ட் டெக்னாலஜி உங்களுக்காக கொடுத்திருக்காங்க. போர்ட்டபிள் அண்ட் ஃபோல்டபிள் டிசைன்ல இருக்கிறதுனால உங்களுக்கு பெரிய இடம் பிடிக்க போறதுல. ஒருவேளை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க.